ஸோ ட்ரேடர்ஸ்க்கும் இன்வெஸ்டர்ஸ்க்கும் ஒரு கஷ்டமான வேலை இல்லை ஒரு பெரிய பெயின் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இந்த சார்ட்டை வந்துட்டு மார்னிங் மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து எண்ட் ஆஃப் டே வரைக்கும் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை. ஏன்னா சில டைம் மார்க்கெட் பார்த்திங்கன்னா நல்ல மொமெண்டம் இருக்கும், சில டைம் சைட்வேஸில் இருக்கும். நம்ம எடுக்கிற பொசிஷனுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ ஒரு பர்டிகுலர் ப்ரைஸுக்கு போனால் நம்ம வந்துட்டு பொசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிறது. இப்போ ஜீரோதாவில் பார்த்திங்கன்னா அந்த அலர்ட்ஸ் இருக்குது. பட் ஆனால் வந்துட்டு அது நமக்கு சவுண்டு வந்துட்டு வராது. உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன், ஒரு ரிங்டோன் மாதிரி நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது ரிங்டோன் அடிக்கிற மாதிரி ஒரு சவுண்டு வந்தால் நம்ம வந்துட்டு குயிக்காக வந்துட்டு ஆக்ட் பண்ணலாம். அதே மாதிரி வாட்ஸ்அப்புக்கு ஒரு அலர்ட் எப்படி வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ. ஓகே, இப்போ எப்படி வாட்ஸ்அப்பில் நம்ம நல்ல ஒரு சவுண்டான ரிங்டோன் ப்ளஸ் அலர்ட்ஸ் நிஃப்டி இந்த ப்ரைஸ்க்கு போனால் நமக்கு வந்துட்டு அலர்ட் வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி ரிங்டோன், அதாவது நம்ம பேக்ரவுண்டில் டெஸ்க்டாப் பேக்ரவுண்ட்லேயும் நமக்கு டெஸ்க்டாப்லேயும் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் வேறு ஏதாவது எஜுகேஷ்னலாக கண்டென்ட் பார்க்குறீங்க, வேறு ஏதாவது யூடியூப்பில் பார்க்குறீங்க, இல்லை மற்ற ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கும் போதும் இந்த பாட்டமில் நமக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வர்ற மாதிரி செட் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு இது செட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு சென்சிபிள் அப்படிங்கிறதுல போயிடுங்க. சென்சிபிள் வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்கு இந்த டாப்பில் செட்டிங்ஸ், அக்கௌண்ட் செட்டிங்ஸ்னு இருக்கும். ஸோ அதில் போனீங்கன்னா கீழே உங்களுக்கு இந்த செட்டிங்ஸ்னு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் இருக்கும். எனேபிள் பண்ணிங்க வாட்ஸ்அப், வெப் ப்ரௌசர், மொபைல் ஆப் அப்படிங்கிறது எல்லாத்துலேயும். இங்கே உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, சரிங்களா? இதை ஏதாவது வேறு ஏதாவது மொபைல் நம்பர் நீங்கள் வேறு ஏதாவது நம்பருக்கு வேணும்னா அதை கிளிக் பண்ணி சேஞ்சும் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதனால் பார்த்திங்கன்னா எந்த சேஞ்சும் இல்லை இப்போதைக்கு. ஸோ இதை பண்ணிவிட்டு நீங்கள் போயிட்டு இந்த ட்ரேட் அப்படிங்கிற இடத்துல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அலர்ட்ஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன் வரும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ நிஃப்டி அலர்ட், இப்போ நிஃப்டி ப்ரைஸ்க்கு பொதுவாக நீங்கள் வேறு பேங்க் நிஃப்டி அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம், எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அலர்ட் வந்துட்டு லாஸ்ட் டேட்டட் ப்ரைஸாகவும் இருக்கும், பிஎன்எல் பேஸ் பண்ணியும் நீங்கள் வந்துட்டு அலர்ட் வாங்க. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 543 ஒரு செட் இது வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அலர்ட் வச்சுக்கலாம். இப்போ நிஃப்டி ப்ரைஸ் 683 இருக்கா? இப்போ நிஃப்டி 683 ரன் ஆகிட்டுருக்கு. எனக்கு சப்போஸ் நான் வந்துட்டு ஷார்ட் போனோம் அப்படின்னா எனக்கு இந்த ஜோன் பார்த்திங்கன்னா இமீடியட்டாக வந்துட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன் 7693 ஆர் டே ஹை கிட்ட வந்தோன்னா நான் வந்துட்டு ஷார்ட் பண்ணணும், திருப்பியும் காலை ஷார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா 720 வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அடுத்தது இல்லை அதுக்கு முன்னாடியே நான் அலர்ட் 2-3 அலர்ட் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட் அலர்ட் நான் எங்கே வைக்கிறேன் அப்படின்னு டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், எப்படி எவ்வளோ குயிக்காக வருது ப்ரைஸ் வந்தோன்னே அப்படின்ட்டு. நான் இப்போ 684 இருக்குது, 690க்கு ஒரு அலர்ட் வைக்கிறேன், இல்லை 680, 690 2 அலர்ட் வைக்கிறேன். அப்போ தான் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அபோவ் 17 690க்கு வைக்கிறேன் ஒன்று அபோவ். ஓகேங்களா? எனக்கு வந்துட்டு அலர்ட் வந்துடுச்சு க்ரியேட். அதே மாதிரி டவுன் சைடு பிலோ, ஏன்னா திடீர்னு எது வேணாலும் ஹிட் ஆகலாம். 17,680 அதுக்கு ஒரு பிலோ 17,680 வந்துடுச்சு இப்போவே. 17,675க்கு வைக்கிறேன். 679 70 பிலோ 17,670. ஓகே, 75 இப்போ 80 இருக்குது. நான் 2 அலர்ட் க்ரியேட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ எப்படி அலர்ட் வருதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே வந்துட்டு ஸ்பீக்கர் இது பண்ணியிருக்கிறதுனால எனக்கு வந்துட்டு இது வந்துட்டு மார்னிங் வந்த அலர்ட்டு 685க்கு இப்போ அலர்ட் வரும், வெயிட் பண்ணலாம். நமக்கு வந்துட்டு ஹிட் ஆகணும், இந்த இடத்துல ஹிட் அப்படின்னு வந்திருக்கும். இன்னும் 675க்கு மேலே போகல, கீழே போகல, 690க்கு மேலே போகல, ரெண்டுக்கும் நடுவில் தான் சுற்றிட்டுருக்கு. பார்க்கலாம். 617 682 ப்ரைஸ் ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ 683 அலர்ட் வேணால் 685க்கு வச்சிட்றேன். அப்போது 690 போகலை அப்படின்னா நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கணும். 685க்கு வைக்கிறேன். இதை வந்துட்டு நீங்கள் எடிட்டும் பண்ணிக்கலாம் இந்த அலர்ட்டை. ஸோ இது பேசிக்காக நமக்கு வந்துட்டு டைம் நிறையா சேவும். அது போக நீங்கள் வந்துட்டு ஏதோ ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் படி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். நீங்கள் 685க்கு வச்சுருக்கேன், 679 இருக்குது. ப்ரைஸ் ஆக்ஷன் ஒரு பர்டிகுலர் ப்ரைஸ்க்கு மேலே போகணுன்னா எனக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வரணும் அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ பேசிக்காக நீங்கள் இந்த அலர்ட் வச்சுட்டு பிஎன்எல் அண்ட் ப்ராஃபிட் அண்ட் இப்போ 1.5 lakhs சப்போஸ் ஏதோ ஒரு அமௌண்ட் வந்துட்டு உங்களுக்கு இவ்வளோ ப்ராஃபிட் வந்தால் எனக்கு வந்துட்டு அலர்ட் க்ளோஸ் பண்ணணும் ஒரு 1500 3000 5000 அப்படிங்கிறதும் வச்சுக்கலாம். இவ்வளோ லாஸ் போச்சு அப்படின்னா அந்த இதுக்கும் வச்சுக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஏதோ ஒரு பொசிஷன் எடுக்கிறீங்க, இந்த பொசிஷனுக்கு எனக்கு ப்ராஃபிட் இஸ் மோர் தேன் லாஸ் இஸ் மோர் தேன், இப்போ ஒரு பொசிஷன் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி இவ்வளோ லாஸ் ஆகுது, என்னோடய ரிஸ்க் பார்த்திங்கன்னா ஒரு 1500 2000 அப்படிங்கும்போது அந்த பொசிஷனில் அந்த அமௌண்ட்டு வந்ததுன்னா நீங்கள் ஸ்டாப் லாஸும் வச்சுக்கலாம். இல்லை அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிஸ் எடுப்போம்ல ரிஸ்க் ரிவார்ட், அப்போ உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறது நம்ம கஷ்டம். அப்போ அந்த மாதிரி வைக்கும்போது இந்த பர்டிகுலர் ஸ்ட்ராட்டஜிக்கு எனக்கு இவ்வளோ லாஸ் வந்தால் எனக்கு நோட்டிஃபிகேஷன் கொடு அப்படிங்கிறது எனக்கு இது. ஸோ அந்த மாதிரி வரும்போது இதாகிடும். ஸோ இப்போ தான் பார்த்திங்கன்னா 683 இருக்குது, இன்னும் ஹிட் ஆகலை. இங்கே ஹிட்னு வந்துடும், உங்களுக்கு அடிச்சிருச்சுன்னா 684 வந்திருக்கு, 685 வரல. மார்க்கெட் ரொம்ப டல் இன்றைக்கி. 684 இன்றைக்கி பார்த்திங்கன்னா செல்லர்ஸ் டே. ஸோ மேலே பார்த்திங்கன்னா 680க்கு வச்சுக்கிறேன் அபோவ். இதை வந்துட்டு 6 below 680, ஓகே 680க்கு வச்சுருக்கேன். 5 பாயிண்ட் கூட போக மாட்டேங்குது இன்றைக்கி, மேலே கீழே 10 பாயிண்ட் கூட. இப்போ 3 மேலே 2 பாயிண்ட் கீழே 3 பாயிண்ட் வச்சுருக்கேன். ஹிட் ஆகுதுன்னு 85 வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா 85 ரீசார்ஜ் எனக்கு வந்துட்டு அலர்ட் வந்துடுச்சு, ஃபோனில் வந்துடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. இந்த இடத்துல வந்துட்டு எனக்கு இங்கேயும் வந்துடும், உங்களுக்கு இந்த இடத்துல வந்துடுச்சு பாருங்கள். 12:19க்கு 685 ஹிட் ஆயிடுச்சு. உடனே வந்துட்டு எனக்கு அலர்ட் வந்துடுச்சு. ஃபோன் ரிங்டோன் கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இதுலேயும் வந்துட்டு வந்துடுச்சு. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். பேசிக்காக நம்ம கொடுக்குற லெவல்ஸில் இல்லை நீங்கள் வந்து சப்ளை அண்ட் டிமாண்ட் ஜோனில் எந்த இடத்துல வந்தால் நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இடத்துல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்தோன்னே பொசிஷன் எடுத்துகிட்டு எவ்வளோ ரிஸ்க் அப்படிங்கிறது எல்லாமே வந்துட்டு செட் பண்ணிங்க. ஸோ தேங்க்யூ. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மார்க்கெட்டில் புதுசாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இந்த லிங்க் யூஸ் பண்ணி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்மளோட வெப்சைட் powerpanga.com அப்படிங்கிற வெப்சைட்டில் இருக்க எல்லா ப்ரீமியம் கோர்சஸும் நீங்கள் வந்துட்டு ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்னா என்ன, எப்படி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுறது, ரிஸ்க் ரிவார்டு, அது போக மல்டிபிள் ஸ்ட்ராட்டஜிஸ் உங்களுக்கு யூடியூப்லேயும் போட்டிருக்கேன், அதுலேயும் வந்துட்டு கொஞ்சம் அடிஷ்னலாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த லிங்க் யூஸ் பண்ணி சைன் அப் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா வாட்ஸ்அப் இங்கேயே கொடுத்துருக்கேன், பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ தேங்க்யூ, பாய்.